ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரியாணி பண்ணியிருக்கேன். புது விதமாக பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் 2, 3 போட்டு அரைச்சிக்கணும். அப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, தயிர், அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவரு எல்லாம் போட்டு கேப்சிகம் எல்லாம் போட்டிருக்கேன் நான். எல்லா காய்கறி, சோயா பீன்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் நல்லா வெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லா மிளகும் மசாலாலாம் இதில் போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா பாருங்கள் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கி சுருங்கிடணும் அந்த இலை. அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போடணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா மசாலா வாடையோடு மசாலா தூக்கலாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பைஸியாக சாப்பிட்ணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தக்காளி கம்மியாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் இது மிக்ஸி கழுவின அந்த தண்ணியே ஊற்றிட்டேன். கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு அந்த எண்ணெய் வெளியில் பிரியணும். எண்ணெய் பிரிஞ்சோடனே இந்த மசாலாலாம் போடணும். காஷ்மீரி சில்லி பவுட்ரு, அப்புறம் நார்மல் சில்லி பவுட்ரு கொஞ்சமாக போட்டேன், ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கறனால. அதுக்கப்புறம் மல்லி பவுட்ரு, இது ஓரளவு தான் இருக்குது. இந்த மல்லி பவுட்ரு ரொம்பவும் நல்லா இல்லை, கொஞ்சமாக போட்டேன். அதுக்கப்புறம் சோயா பீன்ஸு போட்டேன். அதுக்கப்புறம் கேரட், காய்கறி எல்லாமே போட்டாச்சு. காய்கறி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிறதுல தான் இருக்குது. பிரியாணி செய்கிறது ஈஸி தான், ஆனால் எல்லாம் வதக்கிறது அந்த டைம் எடுக்கும், அதுதான் கஷ்டம். எல்லா காய்கறியில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் பிடிச்சிக்கும். உப்பு தேவையானதை போட்டுக்கோங்க, நான் அளவெல்லாம் சொல்ல. நீங்கள் உங்களுக்கு தேவையானது போட்டு தண்ணி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொதித்தோடனே நீங்கள் அரிசி போட்டு கலக்கி ஒரே ஒரு விசில் ஹையில் வச்சு ஒரே ஒரு விசில் வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.